அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில லேடி போலீஸ் மேலேயே கை வச்சிட்டானுங்க. சென்னை கமிஷனர் அலுவலகத்துல வேலை பாக்குறவங்க தான் 25 வயதான ஒரு லேடி போலீஸ். அவங்க சனிக்கிழமை நைட்டு ஒரு 10:30 டைம்ல எக்மோர்ல இருந்து லோக்கல் ட்ரெயின்ல ஏறுறாங்க. சரி அவங்க பலவந்தாங்கல்ல வந்து இறங்குறாங்க. இறங்கி பிளாட்ஃபார்ம்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒருத்தன் அவங்க பின்னாடியே வரான். வந்து அவங்களுடைய வாயை பொத்துறான். ஃபர்ஸ்ட் அவன் செயினை அறுக்க ட்ரை பண்றான். செயினையும் அறுத்துறான். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்றான். அந்த லேடி போலீஸ் கத்தி கூச்சல் இடுறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து காப்பாத்திருக்காங்க. இந்த கேவலமானவனை அங்கேயே அடிக்கிறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் போலீஸ் தான் ஒப்படைக்கிறாங்க. இந்த டியூடியா பையன் பேரு பாத்தீங்கன்னா சத்யபாலு. அவனுக்கு 40 வயசு ஆகுது. மேல ஆல்ரெடி இது மாதிரி ஒரு கேஸ் இருக்கு. அதுவும் இல்லாம போதையில பண்ணிட்டேன்னு அசால்ட்டா சொல்லியிருக்கான். நம்மள காக்குற போலீஸ்க்கே இந்த நிலைமை. நேற்று தான் நான் ஸ்கூல்ல இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். பாத்தீங்கன்னா ஒரு பெண் காவலருக்கு இப்படி நடந்திருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.